சின்ன வயசுலேருந்தே எனக்கு இந்த எய்ம் ட்ரீம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. பெரிய ட்ரீமாக இருந்தால் அந்த ஏதாவது ஒரு சாப்பிட்றதுக்கு பார்த்து வச்சுருப்பேன் தின்பண்டம், அதை சாப்பிட்றதா தான் இருக்கும். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அறிவு வந்ததுக்கப்புறம் கனவு படுறதே ரொம்ப தப்புன்னு யோசிக்கிற ஆள் நான். பட் ரீசெண்டாக இந்த விஸ்போ மேலே செம்ம கிரேஸ் எனக்கு. என்ன ரீசன் தெரியுமா? ரெண்டுமே ரொம்ப சில்லியான ரீசன். செகண்ட் ரீசன் வந்துட்டு என்ஆர்எஃப் மோனி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கிஃப்ட் வந்துச்சு. ஸோ அதை பார்த்த உடனே எனக்கும் அந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வேணும்னு நினச்சேன். பட் கிஃப்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய பெரிய பணக்காரர்கள் யாரும் நம்மளுக்கு தெரியாதனால நம்மளுக்கு நாமளே செல்ஃப் கிஃப்ட் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு ரீசன் ரொம்ப சில்லியாக இருக்கும். எனக்கு வந்து சிவகார்த்திகேயன் ரொம்ப பிடிக்கும். அப்போ அதாவது இது வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் அந்த படம் வந்த புதுசில் ஸ்ரீதிவியை வந்து அவங்க பைக் காணுன்னு ஓடி வருவாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு தலைவர் சொல்லுவார் எல்லோ கலர் வெஸ்பா அப்படின்வாரு. பட் அப்போந்தே ஒரு சின்ன கிறுக்கு அந்த வண்டி மேலே. பட் இப்போ வாங்க முடியுமா என்னன்னு தெரியல. வேலைக்கு போனதுக்கப்புறம் நிறைய செல்ஃப் கிஃப்ட் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்குது. அந்த மாதத்துக்கெல்லாம் ஓடக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்குறதே நீங்கள் உங்களுக்கு பண்ணிக்கிற ஒரு சின்ன சின்ன செல்ஃப் கிஃப்ட் தான். நான் இந்த வச்சு எனக்கு என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு வாட்ச் பண்ணிக்கலான்னு இருக்கேன். பட் இன்னும் டிசைட் பண்ணி முடிக்கல. இன்றைக்கி வந்து மெனு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார், கேரட் பொரியல், முட்டை. இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.